வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மதுரைக்காரன் பிரிட்டன்லேருந்து. ஆக்சுவலாக இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, நார்த்தம்பர்லேண்டில் கீல்டர் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த கீல்டர் வாட்டருக்கு பக்கத்துலேயே வந்து பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். இங்கே என்னென்ன வச்சுருக்கிறாங்கன்ட்டு உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இதுக்கு டிக்கெட் இருக்குது, 7.5 பவுண்டு அடல்ட்ஸுக்கு. அப்புறம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா பாருங்கள், எப்படி ஓகேவா? எஸ், நம்ம ஜூவில் போய், அதாவது விலங்குகளில் வந்து இந்த சிங்கம், புலி, கரடி, இந்த மாதிரி ஒவ்வொரு பவர்ஃபுல்லான இது இருக்கும் தெரியுமா? அது மாதிரி பேர்ட்ஸில் வந்து இதுதான் வந்து சிங்கம், புலி. ஸோ அந்த மாதிரி பறவைகள் தான் இங்கே இருக்குது. நிறைய ஆந்தைகள், அப்புறமேலா கழுகுகள், இந்த மாதிரியான ஐட்டம் மட்டும்தான் இங்கே வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு பெரிய ஃபீல்டு மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், அங்கே ஒரு பெரிய ஃபீல்டு தெரியுது இல்லையா? ஸோ என்ன பண்ணுறாங்க, இது ஷோ மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்கே ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க போல் மக்கள். இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்களாம். ஸோ இந்த பேர்ட்ஸை வந்து அங்கே நின்று, இல்லை இந்த இடத்துல நின்று வந்து சும்மா ஷோ காட்டுவாங்க. அங்கிட்டிருந்து இங்கிட்டு பறக்க வைக்கிறது, அப்புறம் மேலே தூக்கி போட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்களாம். இங்கே ஆக்சுவலாக நிறைய இருக்குது, நிறைய பேர்ட்ஸ் இருக்குது இந்த மாதிரி. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் இது பேர் வந்து யூரேஷியன் அவுலாம். இதுக்கு வந்து வயசு 27 வயசாம். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஸோ இது மாதிரி நிறையா இருக்குது. நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஹாக்கோட வெரைட்டி. இது பாருங்களேன், ஹாக் ப்ரீடில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுன்னா, இந்த ஹாக்கு, அப்புறமேலா இந்த ஹாக்கு, இதெல்லாம் வந்து குரூப்பாக போய் வேட்டையாடுமா. எழுதியிருக்கிறாங்க பாருங்களேன். தே வில் ஹண்ட் டுகெதர் ஆஸ் அ பேக் டு கேட்ச் அ வெரைட்டி ஆஃப் ப்ரே. இதெல்லாம் வந்து சவுத் அமெரிக்காவிலேருந்து, சவுத் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறது. இது வந்து பிளாக் கைட். இதை வந்து பறக்க விட போகிறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இங்கே இருக்குது பாருங்களேன், இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஏரில் போகையிலேயே வந்து பறவைகளை வேட்டையாடுமா. அது காலை வச்சு பறவைகளை வந்து பறக்கையிலே வேட்டையாடுமா. ஸோ அதெல்லாம் இவங்க வந்து செய்ய போகிறேன்னு இருக்காங்க. காட்டுவாங்க, பார்ப்போம். ஸோ இப்போ இங்கே ஒன்று இருக்குது, அது கையில் கொடுக்க போகிறாங்களாம். இந்த தம்பி இது. Yeah. So Tilly here is a tropical screech owl from South America. Tilly, yeah. Tilly, yes. Peri Tilly. Now all our birds have to be captive bred. So even though she originates from South America, she was actually born and bred in Barnsley. Oh, right. Now, as I was saying, she's 20 years old. 20 years old. And her normal diet in the wild will consist of insects, spiders, and small mice. Yeah. Now, as you can see, the little tufts on top of her head there. Yeah. Side. Yes, ear tufts, but they've got nothing to do with her ears. It's more for camouflage. Oh. So if she was in the wild, in a tree, and a predator came by, she'd suck in her stomach, she'd stand up really tall, and those ear tufts would shoot straight up to break up her outline, and she'd close her eyes. And she'd basically, I am a twig. Yeah. Do not get me. I'm just translating, sorry. ஸோ அது என்ன பண்ணுன்னா, வைல்டில் போகையில் ஏதாவது ஒரு பாத்திரச்சு ஏதாவது ஒன்று அப்படின்னா, இந்த சைடில் ரெண்டும் தூங்கிக்குமா. முறைக்குமா. இதுக்கு 20 வயசு ஆகுதான். பார்க்க 20 வயசு ஆகிற மாதிரி எனக்கு முறைக்குதுன்னு நினைக்கிறேன். தூக்கலை அப்படின்னா முறைக்கலை. ஓ, அது இங்கே வரப்போகுதுப்பா. அந்த குழந்தைக்கு வேறு வச்சுருக்காங்க. ஏய், போகாதான் அடுத்து வந்து ஒரு கெஸ்ட்ரல், சின்ன ஈகிள் மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு வர போகிறாங்களா. அது பேர் லில்லியாம். வருது.
30 மைல் பெர் ஹவரில் ஓடுமா. அப்படியே ராப்டர் தான் அது. இவர் எப்படி ஓடுது பாரு. ஓ ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து தூக்கி போடுறாப்புல அது ஏர்லேயே கேட்ச் பண்ணுது. பயங்கரமான வேட்டையாடுற திறன் இருக்குதான் அதுக்கு பாருங்க. அவ்வளோதான், டெமான்ஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டாங்க. செமையாக இருந்துச்சுல்ல, சூப்பர். ஆக்சுவலாக இன்னொரு டெமான்ஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குதான் 3 மணிக்கு மேலே. இப்போ வந்து மத்தியானம் 1:30 மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி வைக்கிறாங்க. வெதர் நல்லா இருந்தால் தான் இது செய்கிறாங்களாம், இல்லாட்டினா அது வந்து அப்செட் ஆகிக்குமா, அதனால் செய்ய மாட்டாங்களாம். அதையும் சொன்னாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இது வந்து யூகேல நிறைய இடத்துல இருக்குது. பட் இங்கே கீல்டர் வாட்டர் அப்படின்ற இடத்துல, நார்த்தும்புரியாவில் இருக்கிற இடத்துல வந்து இது பயங்கர ஃபேமஸ். இந்த பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே அப்படின்ற இடம், இந்த இடம் பேர். ஸோ இங்கே வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சரியா? அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சேஃபாக இருங்க, நல்லா சாப்பிட்டு தமிழில் பேசுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சரியா?